ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். எல்லாருமே திருப்பதிக்கு போயிருப்போங்க. ஆனால் அங்கே போயிட்டு ஏழுமலையானை மட்டும்தான் நம்ம தரிசிச்சுட்டு வருவோம். ஆனால் திருப்பதி மலையிலேயே நிறைய விஷயங்கள் இருக்குது, சுற்றுலா தலங்கள்லாம் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் போகிறோங்க. அங்கே முன்னாடியே கீழே சிவன் கோவில் இருக்குது. அப்புறம் கீழே ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி ஒன்றும் இருக்குங்க. அதெல்லாம் நாங்கள் ஆனால் பார்க்கல, டைம் இல்லைன்னு வந்துட்டோம். எல்லாருமே பார்க்க மாட்டாங்க, நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேருக்கு இது விஷயம் தெரியாது. இப்போ நம்ம கீழே என்ட்ரன்ஸ் ஆனதாக போக போகிறோம். அங்கே மேலே சின்னதாக கோபுரம் மாதிரி தெரியுங்க. ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே எல்லாத்துக்குமே முழு முதற் கடவுள் விநாயகர் இல்லைங்களா. ஃபஸ்ட்டு எடுத்ததுமே என்ட்ரன்ஸில் விநாயகர் தான் இருப்பார். விநாயகர் கோவில் இருக்குது. விநாயகர் நல்லா தெரிகிறாருங்களா. பின்னாடி பேக் சைட்லேயே அரச மரமும் வேப்ப மரமும் இணைஞ்ச மாதிரி நல்ல பெரிய மரங்க. அங்கே கீழே சிவலிங்க சர்பத்தோடு இருக்காங்க. அப்புறம் இப்போ நம்ம மலை மேலே ஏறிட்டு இருக்கோம். இங்கே மலை மேலே 7 மலை ஏறிட்டு இருக்கும்போதுங்களே அந்த மலையில் நம்ம பெருமாளுடைய முக வடிவமைப்புலேயே இருக்கும். ஆனால் நான் அதை மிஸ் பண்ணிட்டேன், நீங்கள் பாருங்கள். இதெல்லாம் நம்ம நோட் பண்ண மாட்டோம். நம்ம மேலே மலைக்கு வந்துட்டோம், பார்த்துட்டு ஏழுமலையான சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு ஸ்ரீவாரிபாதம்ன்ற இடத்துக்கு போகணுங்க. அங்கே மேலே இருக்குது, அங்கே பெருமாளுடைய பாதம் இருக்குது. அவர் அங்கே நின்று எங்கே கோவில் கட்டலான்னு சொல்லிட்டு பார்த்ததா சொல்கிறாங்க. பாதம் கண்ணாடியில் போட்டு, கண்ணாடி மேலே போட்டு பாதுகாத்து வச்சுருக்காங்க. எல்லோரும் தொட்டு கும்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு. இங்கே சுற்றி ருத்ராட்ச மரம்லாம் நிறைய இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு சிலாத்தோரணம் நெக்ஸ்ட் அடுத்து சிலாத்தோரணம். அந்த இடத்துல சக்கரா தீர்த்தம்ன்ற இடமும் ரெண்டுமே சேர்ந்து ஜாயின் ஆன மாதிரி தான் இருந்துச்சு. சிலாத்தோரணம் போகிற வழியில் சக்கரா தீர்த்தம் பார்க்கலாம். சிலாத்தோரணம் போகிறோம். இங்கே காந்தி மாதிரி ஒருத்தர் வேஷம் போட்டு இருந்தார் அசையாமல். இதான் சக்கரா தீர்த்தம். இங்கே தண்ணி வந்துகிட்டே இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு அதை சக்கரா தீர்த்தத்தையும் தாண்டி நம்ம உள்ளே போகும்போது அங்கே சிவலிங்கம் வச்சு வழிபடுறாங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட் எண்டில் இருக்கார். இதெல்லாம் லைஃப்பில் பார்க்கக்கூடிய விஷயங்க. கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கேயே கார்டன் ஏரியா மாதிரிலாம் சூப்பராக இருந்துச்சுங்க. பிளேஸ் எல்லாமே பக்கவாக இருந்தது. நிறைய சிலைகள்லாம் வச்சுருந்தாங்க அந்த கார்டன் ஏரியாவில். நம்ம பெருமாளுடைய தசாவதாரத்தையும் சூப்பராக வச்சுருந்தாங்க. 10 அவதாரமும் அங்கே இருந்தது. அடுத்து கருட பகவான் இருந்தாங்க. நிறைய சிலைகள் இருந்தது. அப்புறம் விநாயகரோட அவதாரங்களையும் நான் அங்கே பார்த்தேன். இது வரைக்கும் பார்த்ததில்லை. இதெல்லாம் ஒரு புதுமையாக இருந்துச்சு.
அப்புறம் அங்கே சிறப்பான கற்களை ஒரு மேடை மாதிரி கட்டி வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த நேம் தெரியல. நெக்ஸ்ட்டு வேணுகோபால் சுவாமி டெம்பிள். ஆனால் அங்கே சுவாமி பார்க்க முடியலைங்க, கூட்டமாக இருந்ததுனால கிளம்பிட்டோம், நேரமாகும்னு சொல்லிட்டு. அடுத்து ஆகாஷ கங்காங்க, அதுக்கு அடுத்த இடம். பாறைக்குள்ளே இருந்து தண்ணி வந்துட்டு இருக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. தண்ணி எனி டைம் வந்துகிட்டே இருந்துச்சுங்க. அங்கேயும் கீழே வந்து சுவாமி வச்சுருக்காங்க, கோவில் வச்சு வழிபடுறாங்க. ஆகாஷ கங்கா இயற்கையாக வர மலையிலேருந்து வர தண்ணி. எல்லாம் நிறைய பேர் பிடிச்சிட்டு போனாங்க பாட்டில்ஸில். அடுத்ததாக வந்து பாபா விநாசம். இங்கேயும் வந்து அதே மாதிரி தாங்க. இங்கே ஒரு சுவாமி கோவில் வச்சு வழிபடுறாங்க. இங்கேயும் வந்து அந்த தண்ணி பார்த்திங்கன்னா அங்கே அந்த கல் வழியாக இருந்து வந்துகிட்டே இருக்குங்க. இது கம்மி தான் சொன்னாங்க, நிறைய வருங்கண்ணா தண்ணி. பார்த்திங்களா? கண்டிப்பாக கோவில் போனீங்கன்னா திருப்பதி மலையானுக்கு தரிசிச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் போய் பார்த்துட்டு வாங்க. தேங்க்யூ.